ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயலுக்கு மருந்து போட்டு விட்டேன். எனக்கே வேலை காமிக்கிறான். நான் கருவாடை வச்சு கூப்பிட்டு பார்க்குறேன், வரமாட்டானா. இங்கே வைக்கணுமா, வந்து தின்னுட்டு போவாரான் அவர். இங்கே பாருங்க, கூப்பிட்டா உள்ளக்க வந்து பிடிச்சிருவான். நானும் அதனால வரமாட்டாங்கண்ணா. டேய் இதுடா, இங்கே வா, இங்கே வா, உனக்கு கருவாடு வேணுன்னா இங்கே வா, இங்கே வந்து சாப்பிடுவா. சரியான கள்ளப்பயலாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருவானா. அதனால வரமாட்டாங்க. இப்போ தான் டானிக்கு ஊற்றி விட்டு மருந்தெல்லாம் போட்டாங்க. பார்த்தீங்களா கள்ளப்பையில சரியான ஆளாக இருக்கான். உனக்கு கருவாடு வேணுமா வேணாம்மா? உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் ஏன் கொடுத்ததுக்கப்புறம் ஏன் ஓடுற? மருந்தெல்லாம் குடிச்சிட்ட, சும்மா கொடுப்பாங்களா? ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் மருந்து. கழுத்து காதுக்கெல்லாம் போட்டாச்சு, உடம்புக்கெல்லாம். டேய் சாக்கடையில் விழுவுதுரா வாள். அடே நாத்த பிடிச்ச பேல நூத்துரா, சாக்கடையில் விழுவுதுரா வாள், சாக்கடையில் விழுவுதுரா வாள். ஏ ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.